ராகு மீடியா சேனலின் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் விற்பனைக்கு வரக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் போன்றவற்றின் தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களிடமும் விற்பனைக்கு வரக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுமதியோட உங்களுடைய இடத்தை இலவசமாக நமது சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு கட்டி 4 மாதங்கள் மட்டுமே ஆச்சுங்க. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு வாஷிங் மிஷினையும் ஃப்ரிட்ஜையும் இலவசமாக தராங்க. இந்த வீடு திருப்பூர் மாவட்டம்ல காங்கேயம் ரோடு ஹவுசிங் யூனிட்டில் ஆஞ்சநேயர் டெம்பிளுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சைட் மேற்கு பார்த்தும் வாசல் வடக்கு பார்த்தும் இருக்கு. லேண்ட் மற்றும் பில்டப் ஏரியா 1.25 சென்ட், அதாவது 500 சதுர அடியில் வீடை பில்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குங்க. இந்த வீடு கார்னர் சைட்டுங்க. மேற்கு மற்றும் தெற்கு 2 பக்கமும் வழி இருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆஞ்சநேயர் டெம்பிள் வியூ. வீட்டில் இருந்து வால்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த டெம்பிள் இருக்குங்க. இபி சர்வீஸ் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்கு. குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. ஸ்டெப்ஸுக்கு கீழே அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் 16 லட்சம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வீடு சேலானதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரை ரிமூவ் பண்ணிடுவேங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு, நிலம் வாங்கும்போது வில்லங்கம், பத்திரம், பட்டா, சிட்டா, அப்ரூவல் இவை அனைத்தும் அடங்கிய நகல்களை சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுமதியோட உங்களுடைய இடத்தை இலவசமாக நமது சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.